இந்த எலி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ராட்சசனா மாறி மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. அப்ப அந்த பொண்ணும் பார்வதி தேவிய வழிபட்டு தன்னோட கணவனை அடையறதுக்காக ஒரு மாலைய பரிசா பெறா. அதுக்கப்புறம் என்னோட கணவன் எங்க இருக்காருங்கிறத காட்டுன்னு சொல்லிட்டு பூக்களை தூக்கி வீசுறா. அப்ப அந்த பூக்கள் காத்தோட பறந்து போய் அந்த பொண்ணுக்கான இளவரசன் காட்டுக்குள்ள வில்லம்போட வரும்போது உடனே இந்த எலியரசன் அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த இளவரசனை மயங்க செஞ்சு இவன் ஒரு எலியா மாறி அந்த பூக்கள்கிட்ட போய் நிக்கிறான். இதை பார்த்து இந்த பொண்ணு இந்த எலிதான் என்னோட கணவனா, அப்படின்னா பார்வதி தேவி சொன்ன மாதிரி இந்த எலியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எதை பத்தியும் யோசிக்காம மாலைய அந்த எலி கழுத்துல போடுறா. அப்ப உடனே அந்த எலி ஒரு ராட்சசனா மாறிடுது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கிட்ட அந்த அரசன் சொல்றான், நீ தான் என்னோட மனைவி, என்னோட அரண்மனைக்கு வான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அரண்மனைக்கு கூட்டிட்டு போறான். இதை பார்த்து இந்த பொண்ணு என்ன நீ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்ட துஷ்டனு, இதெல்லாம் ஒரு அரண்மனையான்னு சொல்லி திட்டும் போது உடனே அவன் உனக்கு நான் இந்திர லோகத்தையே பரிசா தரேன்னு சொல்லிட்டு அவனோட எலி படைகளை கூட்டிட்டு போய் இந்திர லோகத்துல இருக்க இந்திரன் தேவர்கள் எல்லாத்தையுமே அடிச்சு வரட்டி அவன் அரசனா மாறிடுறான். இதனால தேவர்கள்லாம் விநாயகர் இருக்க இடத்துக்கு போயிட்டு எங்களை காப்பாத்துங்க, எங்க அரச சபையை மீட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது கணபதியும் அந்த எலியரசன் இருக்க இடத்துக்கு வந்து துஷ்டனே இருந்து போன்னு சொல்லும்போது உடனே அவன் திமிரா பேசுறான். இதனால கணபதி நீ ஒரு எலியா மாறணும்னு சொல்லி சாபம் கொடுத்து அவனை முழுமையா எலியா மாத்திடுறாரு. அதுக்கப்புறம் அந்த அரசன் என்ன எலியா மாத்தினாலும் இருந்து நான் போக மாட்டேன், என்னோட படைகளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான எலிகளை அந்த இடத்துல வர வைக்கிறான். இதனால கணபதி இந்த எலிகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு புல்லாங்குழல வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப எலிகள் எல்லாம் கணபதி பின்னாடி போக ஆரம்பிக்குது. உடனே கணபதி ஒரு மலை அடிவாரத்துல போய் நிக்கும் போது எல்லா எலிகளும் மலையில இருந்து கீழே விழுந்து அவ்வளவு எலிகளுமே அழிஞ்சிருது. அதுக்கப்புறம் கணபதியும் அந்த அரண்மனை தேவர்களுக்கு காப்பாத்தி கொடுத்துடுறாரு.